ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல் ட்ரெயின் போயிருன்னு சொல்லியே 1 hour முன்னாடி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அட ஆமாங்க, ரொம்ப நாள் கழிச்சு ட்ரெயினில் போகிறோம், அதுவும் திருப்பதிக்கு தான் போகிறோம். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணதில் பசி வேறு வந்துருச்சு. ஸோ சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ட்ரெயினில் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு ஏர்லி மார்னிங் ரீச் ஆனதுனால வீடியோ எடுக்க முடியல. ரூமில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. உள்ள ஃபோன் அலோட் இல்லை, ஸோ எல்லாத்தையும் ரூம்லேயே வச்சாச்சு. இங்கே பத்மாவதி தாயார் கோயில் பக்கத்துலேயே டிஃபன் சாப்பிட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் கோவிந்தராஜ சுவாமி கோயில் போய் சாமி கும்பிட்டு வந்து ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு நைட்டு தாங்க வெளியவே வந்தோம். இங்க நைட்டு தாயார் கோயில் பார்க்கவே சூப்பரா இருக்கும். இங்க நைட் டைம் கடைலாம் சூப்பரா இருக்கும். ஸோ நடந்தே சாப்பிட போயிட்டோம். நியூவா டிஷ் ட்ரை பண்ணி ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சவுத் இந்தியனே ஆர்டர் பண்ணியாச்சு. டேஸ்ட் வைஸ் இங்க ரொம்பவே சூப்பரா இருக்கும். ப்ரைஸும் வர்த்தபிள் தான். வர வழியில மலைக்கு இதமா சுட சுட ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு ரூமுக்கு வந்து ரூமை வெக்கேட் பண்ணியாச்சு. கீழே நாங்கள் ஆல்ரெடி ரூம் புக் பண்ணிட்டோம். ஏசி வித் ஹீட்டரோட சூப்பரா இருக்கும். அண்ட் ஃபைனலி பஸ் ஸ்டாண்ட் வந்து திருமலா போற பஸ்லயே ஏறியாச்சு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீதி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். டாடா பாய்.